Hi guys, I'm Shalu here. Welcome and welcome back to our channel. So, இன்னைக்கு நான் உங்க ஷேர் பண்ற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா men skin care. So, இதுல நான் உங்க கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போறேன் அப்படினு பாத்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்ல இருக்க tan எல்லாமே வந்து இன்ஸ்டன்ட்டாவே எப்படி சீக்கிரமா ரிமூவ் பண்றது. அத நான் உங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். சோ, என்னோட சேனல் நீங்க first time பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க bell icon click பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு notificationல வரும். நீங்க ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். சோ, இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். सो इत वो लेडीस यारा पाक कंपा लेडीसो इत मई पड़ी पाकल मेन्सान रोटीन ना पटे तवर इत वो इवं मटा यूस पड़नों अद पाकन अब ना इत वो डीटेलटा वो सो गेल्स वो मेन एपड़े नम्बर स्किन वो मेटेन पड़ी बट जेन्स अभी कुछ डीटेलटान वीडियो पड़े बट वो लेडीसो इत मई पड़ी पाकल सो ना वो वीकली वन वो मेन स्किन केरो वीडियो वो ना आलरे वो रे वीडियो पटर प्ले लिस्ट वो ना वो सेव पड़ी वेको नहीं पाकनिंग अगे पाक ना इनकी यूस पड़े पाती फेस पैक वीटल पड़ेदा सो वो एप्ली पड़े अब पाटेटें फर्स्ट ना और चिन्ना पोटेटो बेनिफिट्स पाती डार्कनेस रिमूव पड़ो डार्क सर्कल रिमूव पड़ो नेक्स्ट टोमेटो यूस पड़ी करें वो नम्बर फेस ना ब्राइट पड़ो नेक्स्ट कड़ला पर्पे इत वो नम्बर टू स्पून नम्बरमो अम्ब मेक पड़ी नेक्स्ट वाटर सो वे नम्बर फुलाे वो मिक्स ग्रैंड पड़ो ना वो मिक्सि जारे वो ना मिक्स पड़ी कड़ला पर्पल बेनिफिट्स पाती फेस ना ब्राइट पड़े हेल्प नेक्स्ट कुछ हनी यूस पड़ी करें यूस पड़े नम्बर फेस वो ना स्मूत आगे सो इत यूस पड़े नम्बर फेस हेर एल वो वैट आगा नेक्स्ट कुछ वाटर आड पड़े ना ना मिक्स पड़िटे पाक ना चटनी मादी इत व ना तिक कंसिस्टेंसिया वो ना कुछ काफी पउडर आड पड़े इत व पाती नम्बर टैन एल ना रिमूव पड़ो इत आड पड़े ना मिक्स पड़ी करें ना मिक्स आनद नमुकेचर वो इप्डा नम्बर वीटल किंग्सा सो इत वो पाती पाक अब कंसिस्टेंसी ना तिका नम्बर फेस वो ओटो इलेना तनिया अब की इंगो नम्बर अंदर वो ना सो इतमी और कंसिस्टेंसी वर्द नम्बर फेस वो अप्ले पड़ी ब्रश्ल कूड़ा फेस अप्ले पड़ी अभी नहीं कईकू अप्ले पड़ी सो ना वीडियो एड़क अब कारण ना वो कई वह अप्ले पड़ा ब्रश्ल यूस पड़े इत वो नहीं मेक पड़े वो ना मेक पड़ी वो कालो ஈவினிங்கோ வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் சோ வீட்ல தான நம்ம வந்து மேக் பண்றோம் சோ நமக்கு வந்து எதுமே ஆக போறது இல்ல நம்ம வெளிய ஏதாவது வாங்குறோனா மட்டும் தான் ஐ மீன் ஃபேஸ் மாஸ்க் சொல்றேன் வெளிய எங்கயாவது வாங்குனா மட்டும் தான் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி போடணும் இத வந்து நீங்க வீக்லி ஒன்ஸ் தான் போடணும் பட் இத வந்து நீங்க மேக் பண்ணிட்டீங்க மிச்சம் இருந்துச்சுனா காலையில அப்புறம் ஈவினிங் வந்து போட்டுக்கலாம் सो नहीं वे वीटक वह पाती फेस वो रोम डेटा सब टाइम बॉयस वो फेसकू वाश् पड़माटी अब वो वीटल वह पड़ रेस्टेटी बट अब पड़े कूड़ा नहीं फेस वाश् पड़ा उ स्किन वो लेटा टेन आगे कंपा टेन आगे ऐसा सन्स्क्रीन यूस पड़माटी ना आलरे और वीडियो चलिए सन्स्क्रीन टोनर क्लेंसिंग वो इंपार्टेंट अ वीडियो लिंकों ना वो डिस्क्रिप्शन को सो इत फेस मास्क बेनिफिट्स पाती ना एलिए वो टैन रिमूव पड़े फेस ब्राइट पड़े अब फेस वो ना क्लियर पड़े इतना वो पात पात ना वो मेक पड़े इनक्रीडियंट अब पड़ी कंपा वो स्किन वो ना ब्राइट आगे टैन एल वो क्लियर पड़े हेल्प इत वो नम्बर यूस पड़े नम्बर फेस वो लाइटा पोरी पोरिया वो सीक्रमित पोरीपोरिया इटम लाइटा ब्लैक ब्लैक अद सीक्रमिड़ो वो वीक ஒன்ஸ் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ரொம்பவே நல்லது ஸ்கின்னுக்கு சோ பாய்ஸ் வந்து ஃபேஸ் டானா இருந்துச்சுனா அது எப்படி வந்து ரிமூவ் பண்றது அதெல்லாம் வந்து அவ்வளோ தெரிஞ்சிருக்காது சோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கனா கண்டிப்பா உங்க ஃபேஸ்ல இருக்க டான் எல்லாமே ரிமூவ் ஆகிடும் சோ என்னால வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க்லாம் பண்றதுக்கு டைம் இல்ல என்னால பொறுமையாலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படி நீங்க நினைச்சீங்கனா நீங்க வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா வாவோட ஆக்டிவேட் சார்கோல் ஃபேஸ் மாஸ்க் सो इत वो चारकोलोड फेस मास्क इतने वह नम्बर फेस यूस पड़ोना नम्बर फेस इंप्यूरीटी एलिए रिमूव आो ओपन पड़ा नम्बर इप्ली पाती मेरी ग्रे कलर रोम तिका ना इव दूर वह पड़े इू की कोटले
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 20 minutes கழிச்சு நீங்கள் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிக்கணும். சார்கோல் மாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆயிலி ஸ்கின், பிம்பிள் ஸ்கின் இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின்க்கு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் இருந்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 699 அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க, பட் அமேசானில் வந்து கம்மியாக தான் இருக்கும், 500 கீழே இல்லை 600 கீழே அந்த மாதிரி தான் இருக்கும். இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது நீங்கள் ஒன்ஸ் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் 1 year வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தானே பண்ண போகிறீங்க. ஸோ இதில் வந்து அவ்வளோ நம்மளுக்கு வந்து ப்ராடக்ட்டும் வந்து நம்மளுக்கு குறைய போகிறதில்ல, ஏன்னா பார்த்திங்கனாலே நம்மளுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 200 ml அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 5 months வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், பாதி தான் வந்து காலியாகிருக்கு. எனக்கு வந்து அவ்வளோலாம் காலியே ஆகலை, ஏன்னா நான் வீக்லி ஒன்ஸ் வந்து போடுறேன், என்னோடய ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின். ஸோ நான் வீக்லி ஒன்ஸ் போட்டே எனக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு காலியாகிருக்கு, இன்னும் அது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு 5 months ஆச்சு வரும். ஸோ இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் ஒரு இந்த மாதிரி இப்படி தான் நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிக்கணும், எடுத்து அப்படியே ஃபேஸ் ஃபுல்லாக அப்பிடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு 20 minutes ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் மாஸ்க் நீங்கள் யூஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோனர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ஃபேஸ் மாஸ்க்காக இருந்தாலும் சரி, எந்த ஃபேஸ் மாஸ்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு டோனர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போது ஃபேஸில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டம் இருக்கும், இப்போ நான் வந்து இதை அப்ளை பண்ணதுமே அந்த போஸ் எல்லாமே வந்து அப்படியே லைட்டாக வந்து தங்கிடும். ஸோ நம்ம என்ன தான் வந்து நம்ம தண்ணி போட்டு ஃபேஸை கழுவுனாலும் நம்ம ஃபேஸில் வந்து அந்த போர்ஸில் லைட்டாக வந்து தங்கி தான் இருக்கும். ஸோ நம்ம டோனர் வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த காட்டன் பேடில் அந்த அழுக்கு எல்லாமே வந்து இழுத்துக்கும். ஸோ நம்ம போர்ஸ் எல்லாமே வந்து நல்லா க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே நம்ம ஃபேஸில் போட்டுட்டு நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு தண்ணி வச்சு தான் வாஷ் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் எல்லாம் வச்சு வாஷ் பண்ணிடக்கூடாது. நார்மலாக நிறைய பேர் பண்ணுவீங்க, ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷை வச்சுட்டு வந்து வாஷ் பண்ணுவீங்க, பட் அது பண்ணக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு போட்டதுக்கே வந்து ஒரு பெனிஃபிட்டே இல்லாத போயிடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக எந்தளவுக்கு பிரைட்டாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நான் கொஞ்சம் முன்னாடி வந்து தூங்கும் கொஞ்சம் மாதிரி இருந்திருக்கும், இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாஸ்க்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் இதை பண்ணுங்கள், நீங்கள் வெளியவே போகலனா கூட வீக்லி வந்து 2 times வந்து பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின்னாக இருக்கவங்க வீக்லி 2 times பண்ணலாம், ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க வீக்லி 1 times பண்ணலாம், நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வீட்டில் பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ உங்கள் ஸ்கின் எல்லாம் பாதிக்குமா அப்படின்லாம் கேட்காதீங்க, அப்படிலாம் எதுவுமே பண்ணாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இந்த டோனரை பற்றி, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து சேம் டோனர் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது எதுக்குன்னா நான் திருப்பியும் வந்து சொல்கிறேன், நம்ம போர்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த காட்டனில் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். மெயினாக நம்மளுக்கு போர்ஸ் இங்கே இங்கே அப்புறம் மூக்கு சுற்றி நம்மளுக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்கும். ஸோ போர்ஸ் இல்லாதவங்களும் வந்து நீங்கள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும், பெரிய போர்ஸாக இருந்தாலும் நீங்கள் க்ளீன் பண்ணும், எப்படியும் நம்ம ஃபேஸ் வந்து கண்டிப்பாக இதை வச்சு க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஸோ என்கிட்ட இது இல்லவே இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டால், ரோஸ் வாட்டர் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரோஸ் வாட்டர் வந்து இது அந்த அளவுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணிடும், போர்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஜஸ்ட் அது ஒரு கைண்ட் ஆஃப் டோனர் தான், பட் அது வந்து நம்ம ஃபேஸை வந்து க்ளோவாக வச்சுக்கும், ஃபேஸை வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா காட்டும், பட் இந்த அளவுக்கு வந்து அது ஒர்க் ஆகாது. நம்ம எங்கெல்லாம் ஃபேஸ் பேக் போட்டோமோ அந்த இடத்துலலாம் தொடச்சி எடுக்கணும். ஸோ உங்களுக்கு லைட்டாக வந்து இதில் அழுக்கு இருக்கா மாதிரி தெரியும், இதெல்லாமே வந்து அந்த போர்ஸில் வந்து நம்ம தங்கியிருந்த அந்த ஃபேஸ் மாஸ்க். ஸோ நம்மளுக்கு வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணதுமே நம்மளுக்கு எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ என்னோடய ஃபேஸ் வந்து தொட்டு பார்க்கவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ டோனர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான், இதுக்கு மேலே அப்படியே விட்டாலும் விட்டுடலாம், பட் மாய்ஸ்சரைசர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். மாய்ஸ்சரைசர் இல்லைன்னா நீங்கள் சன்ஸ்கிரீன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்லேயே தான் இருக்க போகிறீங்கன்னா இப்படியே விட்டுருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெளியே போனீங்கன்னா மட்டும்தான் சன்ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு வச்சுக்கோங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும் வீடியோ போடும்போது எல்லாம். என்னோடய மென் ஸ்கின் கேரில் என்ன மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ தேங்க்யூ ஸோ மச், பாய்.